ஒரு சிங்கிள் டீயும் சிகரெட் பிரேக்கும் தீர்க்க முடியாத எந்த ப்ராஜெக்டும் இல்லை. போன 20 வருஷமா இதுதான் ஒவ்வொரு கஷ்டமான ப்ராஜெக்டையும் ஈஸி ஆக்குது. இந்த இருமல் இது சாதாரணமானதுதான். இது ஸ்மோக் பண்றதுனால வருது. ரொம்ப நேரத்துக்கு மூச்சு திணறல், இருமல், கபம் வருதல், நெஞ்சுக்கட்டு போன்றவற்றால் உங்களுக்கு லங் அட்டாக் ஏற்படலாம். சாக்கு சொல்றதை விடுங்க. இன்னைக்கே உங்க டாக்டர் கிட்ட பேசி லங் அட்டாக்ல இருந்து பாதுகாத்துக்குங்க. லெட்ஸ் டாக் லங் அட்டாக், சிப்லாவின் விழிப்புணர்வு முயற்சி.